Drop it. So all YouTube world, I'm Thomas and watching TOMTECHTAMIL. So இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா nothing but Realme Narzo 20. So September release ஆகிற ஃபோன் நவம்பர் தான் அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஸோ ஓகே ஸோ guys அன்பாக்ஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து பாக்ஸில் வந்து ஒரு புக்லெட் இருக்குது, அதுக்குள்ளே வந்து சிமிஜிட்டர் டூல் இருக்குது. ஸோ தென் கொஞ்சம் புக்லெட்ஸ் இது படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதுக்கு போட வச்சலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட ரியல்மி ஃபோன் இருக்குள்ள. ஸோ Realme Narzo 20 வெளியே வர மாட்டேங்குது. சரி ஓகே ஸோ கைஸ் இதுதான் கைஸ் ஃபோன். இது ஒரு 4GB RAM 64GB வேரியண்ட். ஸோ இப்போ ரிமூவ் பண்ணிட்டு பூட்டப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சிடலாம். ஸோ ஓகே அதுக்கப்புறம் பாக்ஸில் வேறுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகே பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. டைப் சி கேபிள் இந்த ஃபோன் கொடுத்தது வந்து ஓகே வேர்த்துனே சொல்லலாம். ஏன்னா போகிற 10,000 ஃபோன்லேயே டைப் சி இருக்குது, உங்களுக்கே தெரியும். சாம்சங் ஃபோன் டைப் சி இருக்குது, ரியல்மி 5 Pro கொடுத்துருக்காங்க. ஓகே அதை விட்டுடலாம், ஃபோன் ஆன் ஆகிடுச்சு. ஸோ ஒரு 18W 2A சார்ஜர் அடாப்டர். ஸோ ரியல்மி பிராண்டிங்கில் நல்லாயிருக்கு. அந்த ப்ளூ கலர் அந்த எல்லோ கலர் ஆக்ஷன்ஸோட, சாரி ப்ளூன்னு சொல்லிட்டு எல்லோ கலர் ஆக்ஷன்ஸோட அவ்வளோதான் பாக்ஸில். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து 6000 mAh பேட்ரி, 48 MP ட்ரிபிள் கேமரா, ஹீலியோ G85 கேமிங் ப்ராசஸர், 18W டைப் சி கேபிள். அப்புறம் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அஃபிஷியல் ப்ரைஸ் இது கிடையாது, 10,500 தான் அஃபிஷியல் ப்ரைஸ், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது. ஸோ தென் பாக்ஸ் ஃபஸ்ட்டே காட்டிருக்கணும், பட் இருந்தாலும் வந்து இப்போயே காட்டுறேன். ஸோ அவ்வளோதான் கைஸ், இவ்வளோ தான் வந்து பாக்ஸ் கண்டென்ட்ஸ். ஸோ இதுக்கப்புறம் வந்து ஒரு ரிவ்யூ வீடியோ வரும். ஸோ அதில் நீங்கள் பார்ப்பீங்க எல்லாமே. ஸோ இந்த ட்ரிபிள் கேமரா செட்டப் வந்து தாறு மரம் இருக்குது. 2 weeks யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், எந்த ஒரு குறையும் சத்தியமாக சொல்ல முடியாது. ஸோ இந்த விக்டரி வி டிசைனோ இல்லை அந்த கீழே இருக்க அந்த ஸ்பீக்கர் செட்டப் கூட உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான ஸ்பீக்கர் ஆகுது. சவுண்டு வந்து லவுடாகவே இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு. ஃபிங்கர் பிரிண்ட்டும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக பிக்கப் ஆகுது. ஸோ இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ மட்டும் தான் போடுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து வித்தின் ஃபியூ டேஸ் கண்டிப்பாக நான் வந்து ஒரு ரிவ்யூ வீடியோ போடுவேன். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ கேமரா பார்த்தீங்கன்னா வந்து 48+8+2 MP, ஃப்ரண்ட்டில் வந்து 8 MP கேமரா நல்லா இருக்குது. 10,500 பட்ஜெட்டில் வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து ரியல்மி 5 Pro ரேஞ்சுக்கு இருக்குது, ரியல்மி 5 Pro ரேஞ்சுக்கு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஸ்பெக்லாம் இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க, 65GB வேரியண்ட் இது. ஸோ ஆண்ட்ராய்ட் 10 மேலே பில்ட் பண்ணிருக்காங்க. நல்லா இருக்குது. அந்த இது அந்த யூஐ நல்லாயிருக்கு. ரியல்மி யூஐ வெர்ஷன் 1ம் ஆண்ட்ராய்ட் 10ம் சேர்ந்து ஒரு தாறு மாறாக வேறு லெவலில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தருது கைஸ். ஸோ அந்த ஆண்ட்ராய்ட் Q அது என்ன 10 ஓகே ஆண்ட்ராய்ட் 10 ஆண்ட்ராய்ட் Q எல்லாம் ஒன்று தான். ஸோ கைஸ் வேறு லெவலில் இருக்குது ஃபோனு. ஸோ இதை வாங்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, அமேசான் பெஸ்ட் பை லிங்க். ஸோ இந்த ஃபோன் வாங்கணுன்னா அதுக்கு தயவு செஞ்சு வாங்கிடுங்க. ஸோ தாறுமாறான ஃபோனு. ஸோ நீங்கள் இது செலக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ரியல்மி Narzo 20 Pro செலக்ட் பண்ணலாம். ஸோ நான் அந்த இதை வந்து உங்களுக்கு வந்து கீழே கொடுத்துருக்கேன். நான் வந்து Narzo 20, 20A, 20 Proட எல்லா லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் இந்த ஃபோனை வாங்கினா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இதுக்கு மாதிரியே வேறு எதனா வீடியோ வேணால் மறக்காமல் TOMTECHTAMIL சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் என்ன ஃபோன் வச்சுருக்கீங்கன்னு. கைஸ் வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய்.